ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்குமா? ஒரு சிலர் தான் ஆமேன்னு சொல்றீங்க. சந்தோஷமா இருக்குமா? எல்லார் கைகளும் சந்தோஷமா இருக்குமா? கர்த்தர் நல்லவர். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் தலைகளை வணங்கி கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, இம்மட்டுமாய் இந்நேரம் வரைக்கும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தி, ஆண்டவரே நீர் பேசி எங்களோடு உலாவி, ஆண்டவரே எங்கள் மத்தியில் உங்களுடைய பிரசன்னத்தை அனுப்பியிருக்கிறீர். ஆண்டவரே அப்பா, வார்த்தையின் பகுதியில் ஆண்டவரே தேவனுடைய கிருபை இறங்க வேணுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, மோசேயோடு கூட பேசின தேவன் ஆண்டவரே கூடாரத்தின் மத்தியில் இறங்கின அதே மகிமை ஆண்டவரே எங்கள் சபையின் மீது ஆண்டவரே இந்த இடத்தில் ஆண்டவரே அப்பா உம்முடைய மகிமை இறங்கும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே இந்த வார்த்தைகள் கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களை தொடட்டும். ஆண்டவரே அதன் பிரகாரமாய் நாங்கள் நடக்க, எந்த இடத்துல ஆண்டவரே நாங்கள் குறைகளாய் காணப்படுகிறோமோ, ஆண்டவரே எந்த இடத்திலே நாங்கள் இடறி விழுந்திருக்கிறோமோ, கர்த்தாவே எங்களை தூக்கி எடுத்து நிறுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்களை புடமிடட்டும். ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய வசனம் சொல்லி இருக்கிற வண்ணமாய் பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரை பேசுகிறார் என்ற வார்த்தையை நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட நீ பேசுவீராக. அடியானை முற்றிலுமாய் மறைத்து ஆண்டவரே வார்த்தை ஆண்டவரே அப்பா என் நாவு ஆண்டவரே என்னுடைய வாய் என்னுடைய சிந்தனைகள் என் இருதயங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக செபிக்கிறோம். சகல துதிகன மகிமை உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொன்னா, நிறைய மாதங்கள் அநேக துன்பத்துக்குள்ள வேதனைக்குள்ள அநேக லாக்டவுன்களை நாம கடந்து வந்திருந்தோம். அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் விடுதலையாக்கி சந்தோஷமாய் இந்த இடத்திலே தேவனை ஆராதிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்தலாம். ஹல்லேலூயா. எல்லாரும் தெரிஞ்சதுதான், எல்லாரும் அறிஞ்சதுதான், எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுதான். கடந்த மார்ச் மாதத்திலிருந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆமென். ஆமென். என்ன நடந்ததுங்க? அதை ஏன் பிரதர் கேட்குறீங்க? கடந்த 4-5 மாதமாக ஒரு கொள்ளை நோய் நம்மை வாதித்து வதைத்து விட்டது. ஆமென். அந்த கொள்ளை நோய் எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியாது. ஏதோ ஒரு இடம் சொல்றாங்க. அந்த கொள்ளை நோய் வந்ததிலிருந்து நம்முடைய வரலாறு, நம்முடைய வாழ்க்கை எல்லாத்தையும் என்ன பண்ணிச்சு? அது சொல்லுங்களேன், மாற்றி விட்டது. ஹல்லேலூயா. தலைகீழா மாற்றி விட்டது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இது என்ன நோயின்னு சொல்றாங்க? சொல்லுங்களேன், என்னங்க தெரியாத மாதிரியே பாக்குறீங்க? ஹல்லேலூயா. இது என்ன நோயா? கொரோனா வைரஸ். இந்த வைரஸ் வந்த உடனே அநேக பிரச்சனைகள் என்னென்னமோ பண்றாங்க. ஒருவருக்கு இந்த நோய் உறுதியான உடனே அநேக காரியங்கள் செய்முறைகள் செய்து வருகிறது. கவர்மெண்ட்டும் சரி, நாம் அறிந்தவர்களும் சரி. ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு, இந்த நோய் தொற்று உறுதியான என்ன செய்யறாங்க? முதல் காரியம் என்ன செய்யறாங்க? இப்போ இந்த நோய் ஒருத்தருக்கு உறுதியாச்சுன்னு சொன்னா முதல்ல அவங்களை என்ன பண்றாங்க? தனிமைப்படுத்துறாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு 5 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அந்த 5 பேர்ல யாராவது ஒருத்தருக்கு உறுதியாச்சுன்னு சொன்னா, அந்த 5 பேர் 4 பேரை பிரிச்சு அந்த ஒருத்தரை என்ன பண்றாங்க? தனிமைப்படுத்துகிறார்கள். அந்த தெருவில் அநேக குடும்பங்கள் இருந்தாலும் தொற்று நோய் கண்டறியப்பட்ட அந்த வீட்டில் அந்த வீடு என்ன பண்ணப்படுகிறது? தனிமைப்படுத்தப்படுகிறது. சீல் வைக்கிறாங்க, ரெட் அலர்ட்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. அப்ப அந்த குடும்பம் தனிமைப்படுத்தப்படுகிறது. அதுக்கு அடுத்தது அந்த தெருவையும் என்ன பண்றாங்க? அந்த ஸ்ட்ரீட்டை என்ன பண்றாங்க? தனிமைப்படுத்துகிறாங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அந்த தெரு தனிமைப்படுத்த, அந்த ஏரியாவில் பல தெருக்கள் வந்து அந்த ஏரியாவே தனிமைப்படுத்துகிறாங்க. பல ஏரியாக்கள்ல இந்த தொற்று நோய் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சிட்டியே என்ன பண்றாங்க? தனிமைப்படுத்துகிறார்கள். இதுதானே நடக்குது. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எத்தனையோ லாக்டவுன் நம்ம இப்ப என்ன பண்ணியிருந்தோம்? கடந்து வந்திருக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா.
இன்னும் இதை தாண்டி ஒருத்தர் யாராவது வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கோ இல்ல உள்நாட்டுக்கோ வந்தா, வெளிநாட்டிலிருந்து வந்தா முதல்ல என்ன பண்றாங்க? குவாரண்டைன்ல போடுறாங்க. எத்தனை நாளுங்க? 28 நாள். ஃபர்ஸ்ட் 28 நாள், அப்புறம் 14 நாள், அப்புறம் 7 நாள், இப்ப 3 நாளைக்கு வந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இப்ப 7 நாள், 3 நாள், 14 நாள், 28 நாள், இந்த நாட்கள்ல என்ன பண்றாங்க? அவங்கள குவாரண்டைன் பண்றாங்க. கண்ட்ரி டு கண்ட்ரி வந்தாலும் என்ன பண்ணா குவாரண்டைன் பண்றாங்க. ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போனாலும் என்ன பண்றாங்க? குவாரண்டைன் பண்றாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போனாலும் அங்க என்ன பண்றாங்க? குவாரண்டைன் பண்றாங்க. என்னங்க இது? எங்க போனாலும் குவாரண்டைன். இது பைபிள் எங்கன்னா சொல்லியிருக்கா? பைபிள் யாருன்னா இந்த மாதிரி குவாரண்டைன் பண்ணியிருக்காங்களா? சரி, எடுத்து வாசிக்கலாம். என்னாகும் புஸ்தகத்துல 12வது அதிகாரம் 10வது வசனமும் 14வது வசனத்தையும் வாசிக்கலாம். சீக்கிரமா வாசிக்கலாம். 12வது அதிகாரம் 10, 14 தமிழ்ல மட்டும் வாசிங்க, டைம் இல்ல. மிரியாம் என்ற ஒரு சகோதரி, இவங்க யாருன்னு சொன்னா மோசேயினுடைய சகோதரி. அவர்கள் ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாய் பேசும்போது கர்த்தருடைய வார்த்தை மிரியாமுக்குள்ள கோபமாய் இருந்ததுனால மிரியாம் வெண்குஷ்டம் பிடித்தவளாய், அதான் சொல்லுகிறது, மிரியாம் குஷ்டரோகி ஆனாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. குஷ்டரோகி அப்படின்னு சொன்னா இந்த தோல் அழுகி நாற்றம் எடுக்குமாம். அதிலிருந்து ரத்தமும் சீழும் அங்கங்க வெடிப்பா மாறி இந்த தோல் முழுவதும் அழுகினது போல இருக்குமாம். அதுதான் குஷ்டரோகி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தண்ணியும் ரத்தமும் எந்த இடத்துலாம் படுதோ அந்த இடத்துல திருப்பி அது என்ன ஒரு புதிய காயத்தை உண்டாக்கும். யாரெல்லாம் போய் அவங்கள தொடுறாங்களோ அந்த தண்ணியோ அந்த நச்சு தண்ணியோ அந்த ரத்தமோ அவங்கள தொட்டால் அவங்களுக்கு தொற்று வரும் அப்படின்னு சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 14வது வசனம், கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினது உண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ, அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப மிரியாம் எத்தனை நாள் இங்க குவாரண்டைன் இருந்தாங்க? எத்தனை நாள் இருந்தாங்க? இதெல்லாம் அப்பவே நடந்ததுங்க. இப்ப புதுசா ஒண்ணும் நடக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக சில நோய்கள் வந்தால் கிறிஸ்தவர்கள் என்ன செய்ய வேண்டும், இஸ்ரவேலர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆரோனுக்கும் மோசேவுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம் இது கொரோனா வைரஸ், ஏதோ புது வைரஸ், ஏதோ லாக்டவுன் சொல்றாங்க, ஏதோ குவாரண்டைன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. இல்ல, இது எதுவுமே புதுசு அல்ல, எல்லாமே நடந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் பிரசங்கி சாலமோன் அழகா சொல்வார். 3:15 வாசிங்களே. பிரசங்கி 3:15, முன் நடந்தது இப்பொழுதும் நடக்கிறது, இனி நடக்க போகிறதும் முன்னமே நடந்தது, நடந்ததையோ தேவன் விசாரிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாலமோன் எவ்வளவு தெளிவா சொல்றாங்க. முன்ன எது நடந்துச்சோ அது என்ன பண்ணிட்டு இருக்கான், இப்போ சொல்லுங்களேன், நடந்துகிட்டு இருக்குது. எதுவுமே புதுசு அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த குவாரண்டைன்ல இருக்கிற இவர்கள் அந்த குவாரண்டைன் பண்ண உடனே அவங்களுக்கு என்ன பண்றாங்க, பராமரிக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல்ல அந்த தொற்று உறுதியான உடனே அவர்களை பிரித்தெடுத்து வேர் பிரித்து அல்லது தனிமைப்படுத்தி அவர்கள் ஒரு இடத்திலே நிறுத்தி அவர்களுக்கு என்ன பண்றாங்க, விசாரிக்கிறார்கள், மருத்துவம் கொடுக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஈவன் அவங்களுக்கு அந்த மருந்து, அந்த நோய்க்கு வேக்சின் கண்டுபிடிக்கலன்னு நான் சொன்னாலும் ஆனால் ஏதோ ஒரு மருத்துவத்தை அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் குணமடைய வேண்டும். அப்ப ஒரு தொற்று நோய் ஒருத்தருக்கு உருவானது என்று சொன்னால், கண்டறியப்பட்டது என்று சொன்னால், முதல்ல அவங்க வேர்பிரிக்கப்பட்டு அவர்களை விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும். மருத்துவம் செய்த பிறகு அவர்கள் என்ன பண்றாங்க, குணமடைகிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்போ இந்த உலகத்துல நடக்கிற ஏதோ ஒரு பெரிய காரியம் தேவன் நடப்பிக்கிறார் என்று சொன்னால் அதிலிருந்து ஏதோ ஒரு பாடத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த உலகத்தை படைத்தவர் யாருங்க? ஆண்டவராகிய இயேசு, ஆண்டவராகிய தேவன். இந்த உலகத்தை, வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்த தேவன். ஒரு இன்ச்சு, ஒரு அணு கூட அசைன்னு சொன்னா அவருடைய அனுமதி இல்லாம அசையாது. ஹல்லேலூயா. அப்படி இருக்கிறப்போ இவ்வளவு பெரிய ஒரு கொள்ளை நோய் உலகத்துல வந்திருக்கிறது என்று சொன்னால் தேவன் ஏதோ நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஏதோ நடக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் அந்த வியாதியிலிருந்து, அந்த நோயிலிருந்து, அந்த சம்பவத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? தேவன் ஒரு காரியத்தை நடத்துகிறார் என்று சொன்னால், உலகத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சொன்னால், அதிலிருந்து கிறிஸ்தவர்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டிய நாம் என்ன அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன, நாம இந்த கொரோனாவிலிருந்து, இந்த குவாரண்டைன் பண்றாங்கல்ல, இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் ஒரு பாவம் நிறைந்த உலகம். ஹல்லேலூயா. இந்த உலகம் பலவிதமான கொடிய வைரஸ்களால நிறைந்த உலகம். ஹல்லேலூயா. பொல்லாத வைரஸ், கொள்ளை நோய் கொண்ட அநேக வைரஸ்களை கொண்டிருக்கிற இந்த உலகம், அநீதி நிறைந்த உலகம், பாவம் நிறைந்த உலகம். கிறிஸ்தவர்களாகிய நாம் அந்த வியாதியிலிருந்து, அந்த வைரஸிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட், புரியலையா? என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய வேண்டும்? முதல்ல உலகத்தை விட்டு வெளியே வர வேண்டும். அப்போ இந்த பாவம் நிறைந்த உலகம் சொல்றேன், பலவிதமான பாவங்கள், அநீதிகள், பலவிதமான காரியங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே நாம அங்கேயே இருந்தால், இப்போ இந்த கொரோனா தொற்று உறுதியா இருக்கிறவங்க அங்கேயே இருந்த வியாதி குணப்படுமா? என்ன பண்றாங்க? அவங்கள பிரித்தெடுக்கிறார்கள். அது போலவே நாமும் உலகத்தோட இருந்து கொண்டிருந்தால் தேவனுடைய சித்தத்தை தேவன் நம்மிலே நடப்பிக்க மாட்டார். அல்லேலூயா. நாம் வேர் பிரிக்க வேண்டும், நாம் தனிமைப்பட வேண்டும். உலகம் வேறு, நாம் வேறு. அழைக்கப்பட்டவர்கள் வேறு, அழைக்கப்படாதவர்கள் வேறு. புறஜாதி ஜனங்கள் வேறு, கிறிஸ்தவ பிள்ளைகள் வேறு. நாம் அந்த அநீதி நிறைந்த உலகத்திலிருந்து நாம் தனிமைப்பட வேண்டும். காரணம் என்ன? தேவன் தம்முடைய ஜனங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். லேவியராகமம் 20வது அதிகாரம் 24வது வசனத்தை. நீங்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களோட சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். நல்ல கவனிங்க. இங்கே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உங்களை மற்ற ஜனங்களை விட்டு, ஹல்லேலூயா, உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய ஜனங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்திருக்கிறார். ஏன் சொன்னா, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. ஹல்லேலூயா. நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. உலகத்தில் இருக்கிற மற்ற ஜனங்களை பார்க்கல, மற்ற ஜனங்களில் இருந்து தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லமா. இன்னொரு இடத்துல கூட 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 53வது வசனத்தை வாசிக்கலாம். சுதந்திரமான தேவன் சுதந்திரமாக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 53வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் எங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணும்போது உம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்னபடியே தேவரீர், நல்ல கவனிங்க, தேவரீர் பூமியின் சகல ஜனங்களிலும் அவர்களை உமக்கு சுதந்திரமாக பிரித்தெடுத்தீர். இஸ்ரவேல் ஜனங்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை, பிள்ளைகளை உலகத்தில் இருந்து உமக்காக சுதந்திரமாக பிரித்தெடுத்தீரே. ஹல்லேலூயா.
தேவன் நம்மை தம்முடைய சொந்த பிள்ளையாக சுதந்திரவாளியாக சுதந்திரமாக்கி கொள்ள தேவன் என்ன பண்ணிருக்காராம்? மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்திருக்கிறார். அப்போ நாம் உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. ஆமென் சொல்லமா? ஹல்லேலூயா. ஏன் தேவன் நம்ம என்ன பண்ணிருக்காராம்? உலகத்திலிருந்து பிரிச்சு எடுத்திருக்கிறார். இன்னும் புதிய ஏற்பாடுல அழகா சொல்லப்படுகிறது, நாம் வெளிச்சத்துக்கு உரியவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. நாம் இருளுக்கானவர்கள் அல்ல, இருளிலே வாழ்பவர்கள் அல்ல, பகலுக்கு உரியவர்கள், வெளிச்சத்துக்கு உரியவர்கள். நாம் வெளிச்சத்திலே நடக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகம் அந்தகாரம் நிறைந்த உலகம், அந்தகாரம் நிறைந்த உலகம், பாவம் நிறைந்த உலகம், அநீதி நிறைந்த உலகம், இது இருள் சூழ்ந்த உலகம். அந்த இருளிலே நாம் நடக்கக்கூடாது. எதிலே நடக்க வேண்டுமா? வெளிச்சத்திலே நடக்க வேண்டும், பகலிலே நடக்க வேண்டும். அன்றைய இயேசு கிறிஸ்து கூட பிதாவினிடத்தில் சொல்லும் போது கூட, யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 16வது வசனத்துல, நான் உலகத்தாரால் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நாம் உலகத்தார் அல்ல. நமக்கென்று ஒரு இடம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு தேசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கென்று ஒரு இடம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. அதற்கு உரியவர்கள் நாம். ஹல்லேலூயா. நாம் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. அப்போ அந்த வியாதி நீங்கணும், அந்த வியாதி குணப்படணும்னு சொன்னா எப்படி தனிமைப்படுத்தப்படுகிறார்களோ, நம்மை பிடித்திருக்கிற கொடிய வைரஸ், பாவம் என்கிற கொடிய வைரஸ் நம்மை விட்டு நீங்கணும்னு சொன்னா நாம் என்ன பண்ணுமா? அந்த உலகத்தை விட்டு வெளியே வர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்திலே 3 பேரை நான் அடையாளம் காண்பித்து பிறகு முடிக்கலாம், வாசிக்கலாம். வேதத்திலே சிலரை தேவன் தனிமைப்படுத்துகிறார், சிலரை பிரித்து எடுக்கிறார். இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஒருத்தருக்கு கொரோனா பாசிட்டிவா வந்துச்சுன்னா ஒண்ணு கவர்மெண்டா அவங்களை என்ன பண்ணிக்குவாங்க? டேக்கப் பண்ணிக்குவாங்க. இல்லைன்னா படிச்சவங்க அல்லது தெரிஞ்சவங்க, அதை பற்றி நாலேஜ் இருக்கிறவங்க அவங்களாவே என்ன பண்ணிக்குவாங்க? ஐசோலேட் பண்ணிக்குவாங்க. 2 விஷயம் நடக்குது. ஒண்ணு கவர்மெண்டா எடுத்துன்னு போயிடுவாங்க, அதாவது அவங்களை கூட்டின்னு போயிடுவாங்க. இன்னொன்னு அதை பத்தி தெரிஞ்சவங்க, நாலேஜ் பத்தி அதை பத்தி உணர்ந்தவர்கள் அவங்களாவே என்ன பண்ணிக்குவாங்க? ஐசோலேட் ஆயிடுவாங்க, குவாரண்டைன் ஆகிடுவாங்க. ஹல்லேலூயா. அதே போலதான் தேவன் கூட தம்முடைய சித்தத்தை அங்க செயல்படுத்தணும்னு சொன்னா சிலரை வாலண்டரி அவரை போய் பிக் பண்ணி வெளியே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. வாசிங்கள் ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1வது வசனம். ஆபிரகாமை தேவன் என்ன பண்றாரு? பிரித்து எடுக்கிறார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம் அந்த வசனத்தை, 1வது வசனத்துல வாசிக்கலாம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும். அப்போ ஆபிரகாம் தன்னுடைய ஜனத்தை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர் விரும்புகிற காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார். அவனை அந்த தேசத்தை விட்டு, அந்த இனத்தை விட்டு, அந்த குடும்பத்தை விட்டு என்ன பண்றாரு? பிரித்தெடுக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்த வசனமே சொல்லுகிறது, உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! பூமியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம், வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் அழைக்கிறார், தேவன் கூப்பிடுகிறார், உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல, இந்த தேசத்துக்கு உரியவர்கள் அல்ல, இந்த இனத்துக்குரியவர்கள் அல்ல. நீங்கள் அதிலிருந்து வெளியே வாங்க, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி தேவன் சொல்லும் போது நாம் என்ன பண்ணோம்? கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம் செய்த மிகப்பெரிய ஒரு காரியம், மிகப்பெரிய ஒரு கீழ்ப்படிதல், அதுதான். ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய குடும்பமே அதாவது விக்கிரகத்தை வணங்குகிற ஒரு குடும்பமா இருந்தது. அப்ப போய் விக்கிரகத்தை வணங்கிட்டு இருந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு வார்த்தை ஆபிரகாமோடு பேசின போது ஆபிரகாம் என்ன நினைச்சிருக்கணும்? இது என்னப்பா வார்த்தை, நாங்க அதாவது நாங்க வணங்காத தெய்வமா, கடவுளா அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கணும். ஆனால் தேவனை ஆபிரகாம் விசுவாசித்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கேட்ட உடனே, அந்த வார்த்தை அவனுக்குள்ள வந்த உடனே அவன் தன்னுடைய தேசத்தை விட்டு, தன்னுடைய குடும்பத்தை விட்டு, தன்னுடைய ஜனத்தை விட்டு என்ன பண்ணா? புறப்பட்டு தேவன் காண்பித்த தேசத்துக்கு போனான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ இன்னைக்கு நம்மள ஆண்டவர் கேட்டா போமா? ஹல்லேலூயா. உன் ஜனத்தையும் உன் இனத்தையும் வீட்டை விட்டு போப்பா, போமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை கேட்டா என்ன சொல்லுவோம் பாருங்க. ஹல்லேலூயா. ஆனால் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தன்னுடைய உலகத்தை விட்டு ஆண்டவர் காண்பிக்கிற உலகத்துக்கு வந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போலதான் மோசே என்கிற மனிதன் தன்னுடைய, அவன் தேவன் எங்குமே வசனம் சொல்ல இல்லை, மோசையை தேவன் அழைத்தான் எங்குமே சொல்ல. அதாவது நம்ம வேதத்தை வாசித்தால் நமக்கு தெளிவாய் தெரியும். அதாவது மோசே அந்த அரண்மனை வாழ்க்கையில வாழும்போது என்னுடைய ஜனங்கள் வேறு என்று சொல்லி நினைத்து அந்த அரண்மனை வாழ்க்கையை விட்டு என்ன பண்ணான்? வெளியே வந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு கேட்டகரி சொன்னோம். ஃபர்ஸ்ட் ஒன்னு கவர்மெண்டா அந்த பாசிட்டிவ் வந்தவங்கள தூக்கிட்டு போவோம், இல்லைன்னா இன்னொருத்தர் அவங்களா என்ன பண்ணுவாங்க? ஐசோலேட் ஆயிடுவாங்க. முதல்ல சொன்னது ஆபிரகாம். கவர்மெண்ட் மேல இருக்கிற கவர்மெண்ட்டை வந்து ஆண்டவர் ஆபிரகாம் என்ன பண்ணாரு? வெளியே கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. ரெண்டாவது, மோசே வாழ்ந்தது அரண்மனையாக இருந்தாலும் சரி, ராஜ வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அரண்மனை வாழ்க்கைனாவே நம்மளுக்கு தெரியும், ராஜபோக வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு குறை கூட இருக்காதுங்க. ஹல்லேலூயா. கை தட்டினா இந்த பக்கம் 10 பேர், அந்த பக்கம் 10 பேர் வந்து நிற்பாங்க. ஹல்லேலூயா. அவனுடைய உடுத்துகிற உடை முதற்கொண்டு எல்லாவற்றுக்கும் செய்வதற்கு ஆட்கள் இருக்கும். அதுதான் அரண்மனை வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை. மோசே நினைத்திருந்தால் அந்த 40 வருஷம் வாழ்ந்தான் என்று சொல்லப்படுகிற அந்த 40 வருஷமும் அடுத்திருந்த வருஷங்களையும் அரண்மனையிலே கழிச்சிருக்கலாம். ஆனால் அவனுக்குள்ள இருந்த அந்த தாகம், அந்த அழைப்பு, அவனுக்குள்ள இருந்த அந்த ரத்தம், மோசே அங்க அரண்மனையில் இருந்தாலும் அவன் எந்த இனத்தை சேர்ந்தவன்? இஸ்ரவேலை சேர்ந்தவன். ஹல்லேலூயா. அந்த ரத்தம் அவனை அங்கு இருக்க விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கிருந்து வெளியே அங்கிருந்து நான் வெளியே வரணும். நான் இருக்கிற இடம் இது கிடையாது, இந்த உலகம் கிடையாது, இந்த ஜனம் கிடையாது, இந்த இடம் கிடையாது. நான் என்னுடைய இடத்துக்காக நான் போக வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் அப்படி நினைத்து அந்த உலகத்தை விட்டு வெளியே வந்ததுனால தான், அந்த அரண்மனை விட்டு வாழ்க்கையை விட்டு வெளியே வந்ததுனால தான் தேவன் முச்செடி நடுவிலே தேவன் அவனுக்கு தரிசனமானார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளை நாம் ஆண்டவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் போதுதான் தேவன் தம்முடைய சித்தத்தை நமக்கு காண்பிப்பார், நமக்கு தரிசனமாவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய சித்தம் அறிந்து தன்னை உலகத்தை விட்டு பிரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி பிரிக்கும் போது தேவன் அவனுக்கு தரிசனமானார். பாருங்க, ஒரு தரிசனத்தோடு கூட மோசே நிறுத்தி கொள்ளவில்லை. அவன் என்ன பண்ணா? இன்னும் ஆவியில மேல போய், ஆண்டவரே நான் உம்முடைய முகத்தை காண வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. ஹல்லேலூயா. அப்போ மோசே முச்செடியில தேவன் தரிசனம் ஆயிட்டான்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வைத்து அவன் வாழ்க்கை முழுவதும் நடத்தி கொள்ளவில்லை. இன்னும் ஆவியில நான் மேலே போக வேண்டும், இன்னும் ஆண்டவரை நான் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவருடைய முகத்தை காண வேண்டும் என்று சொல்லி விரும்பி ஆண்டவரிடத்துல கேட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காண்பித்தாரா இல்லையா? ஆமென். ஹல்லேலூயா. என் அண்டைக்கு வாப்பா, கண்மலைக்கு வா, நான் என்ன பண்ணுவேன்? கடந்து போவேன், நீ அப்போது என்னுடைய சமூகத்தை காண்பா என்று சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் உலகத்தை விட்டு பிரிந்து வர வேண்டும். இந்த பாவ இச்சைகளிலிருந்து, பாவ வாழ்க்கையிலிருந்து நாம் வேர்பிரிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகம் வேறு, நமக்கு கொடுக்கப்பட்ட இடம் வேறு, அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் நம்ம கிறிஸ்தவர்களா இருந்தாலும் இன்னும் உலக வாழ்க்கையிலே இருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் என்ன பண்ணோம்? அந்த உலக வாழ்க்கையை விட்டு வெளியே வர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, ஞானஸ்தானம் பெற்றவர்களா இருந்தாலும் சரி, இன்னும் உலக வாழ்க்கை இழுத்து கொண்டேதான் இருக்குது. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. அநேக காரியங்களுக்கு இன்றைக்கு நாம் அடிமைகளாகத்தான் இருக்கிறோம், உலக வாழ்க்கைக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது எந்த விதமாக வேணாலும் இருக்கலாம். அது போனா இருக்கலாம், அல்லது டிவியா இருக்கலாம், சினிமாவா இருக்கலாம், குடி பழக்கமா இருக்கலாம், அல்லது விட முடியாத ஒரு தீய பழக்க வழக்கத்திலிருந்து நாம் விடுதலையாக்கி நம்மை தனிமைப்படுத்திக் கொண்டு தேவன் அழைத்திருக்கிற அழைப்பின் நோக்கத்துக்கு நாம ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நாம வெளியே வந்துட்டோம், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டோம். ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? ஹல்லேலூயா. இந்த இடம், இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை. ஏதோ ஒரு இடத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார், அது பரலோகம். ஹல்லேலூயா. அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னா நாம என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தமாக வேண்டும். ஹல்லேலூயா. உலகத்தை விட்டு வெளியே வந்தாச்சு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாச்சு, ஆண்டவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருக்கும்போது தேவன் என்ன செய்வார்? என்ன நடக்க போகுது? ஆண்டவருடைய சித்தம் என்ன நடக்க போகுது? இப்போ ஆண்டவர் பிரிச்சாரு, வேர் பிரித்திருக்கிறார், உலகத்தை விட்டு நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், ஆண்டவருடைய வசனங்களுக்கு நம்மை கீழ்ப்படுத்துகிறார், அந்த வசனங்களின் பிரகாரமாக நம்மை நடத்துகிறார். அடுத்து என்ன செய்ய போகிறார்? ஹல்லேலூயா. அப்போ இனி இப்படிப்பட்ட இந்த உலகத்துல பொல்லாத கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் அநேக விதமான காரியங்கள் நடக்கிற இந்த சூழ்நிலையில கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? ஹல்லேலூயா. கர்த்தருடைய தீர்மானம் என்ன? ஹல்லேலூயா. கர்த்தருடைய சித்தம் என்ன? அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப வெளியே வந்துட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ஆண்டவருக்குள்ள வாழ்ந்துன்னு போறோம். அடுத்து என்ன நடக்க போகுது? அப்போ தேவன் ஏதோ ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இனி வருகிற நாட்கள் எப்படி இருக்கும்? இனி வர நாட்கள் எப்படி இருக்கும்? காலகட்டங்கள் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய வெளிப்பாடு என்ன சொல்லுகிறது? தேவன் எதை முன்குறித்து வைத்திருக்கிறார்? என்ன தம்முடைய தீர்க்க தரிசிகளுக்கு என்ன வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம ரட்சிக்கப்பட்ட மட்டும் போதாது, அடுத்து என்ன? தேவனுடைய சித்தம் என்ன? நம்முடைய பயணம் எதை நோக்கி இருக்கிறது என்று சொல்லி அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு சம்பவத்தை, ஒரு இமேஜ் மட்டும் நான் காண்பித்த பிறகு முடிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெளிப்பாடை, தீர்க்கதரிசியாகி தானியேலுக்கு ஒரு வெளிப்பாடை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு வருஷத்தை, ஒரு காலகட்டத்தை தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது என்னன்னு சொன்னா இந்த இடத்துல காண்பித்திருக்கிற, அதாவது அந்த வசனத்தை வாசித்து விடலாம். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 25வது வசனம். இப்போதும் நீ அறிந்து நீ உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் எப்படியாகும்? அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும். முடிவெறிந்தும் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தானியேலுக்கு தேவன் ஒரு வெளிப்பாடை கொடுக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, வசனம் சொல்லுகிறது, இப்போது நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லும்போது, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கப்பட்டு அடிமைகளாக தேவனுடைய ஆலயத்தை எல்லாம் இடித்து பாபிலோன் தேசத்துக்கு அடிமைகளாக கொண்டு போகப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வெளிப்பாடு எங்க கிடைக்குது தானியேலுக்கு அப்படின்னு சொன்னா, எந்த இடத்துல? பாபிலோன் தேசத்துல கிடைக்குது. அப்ப சொல்றாரு தேவன், நீங்க இங்கிருந்து போய் அந்த இடிக்கப்பட்ட தேவாலயம் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற நாள் முதற்கொண்டு மேசியாவாகிய இயேசு சங்கரிக்கப்படுகிற நாள் வரைக்கும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, அந்த தேவாலயத்தை கட்டுற நாட்கள் முதற்கொண்டு 7 வாரமும் 62 வாரமும் மேசியா சங்கரிக்கப்படுகிற நாள் வரைக்கும் அத்தனை வாரங்கள் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு அடையாளமாய் தேவன் இங்கு வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதனால் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையிலே மரிக்கிற வரைக்கும் இத்தனை ஆண்டுகள் செல்லும் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இப்போ இயேசு கிறிஸ்து வந்து குறைஞ்சது ஏறக்குறைய 2000 ஆண்டுகள், 2020 ஆண்டுகள் மேல ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. ஆனால் இயேசு கிறிஸ்து தம்முடைய வசனங்களை, தம்முடைய வார்த்தைகளை சொல்லியிருக்கார், நான் என்ன பண்ண போயிட்டு மீண்டும் வரப்போகிறேன், சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஹல்லேலூயா. சபை என்று சொன்னால் நீங்களும் நானும் தான் சபை. இந்த சபையை நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். ஹல்லேலூயா. மேகம் அதிலே வரும்போது இந்த சபையை நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன் என்று சொல்லி, அப்ப இந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நாம் எப்படி இருக்கணும்? ஆயத்தமாய் இருக்க வேண்டும். சபை ஆயத்தமாய் இருந்தால்தான், நீங்களும் நாங்களும் ஆயத்தமாய் இருந்தால்தான் இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் உலகத்தை விட்டு, உலக பாவத்தை விட்டு தனிமைப்படுத்தப்பட்டு தேவனோடு கூட வாழ்ந்தால்தான் இந்த சபை தேவனுடைய வருகையில என்ன பண்ணப்படுமாம்? எடுத்துக்கொள்ளப்படும். அதுதான் இந்த டாட் பண்ணுகிறது தான் இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலம். ஹல்லேலூயா. அது இயேசு கிறிஸ்து வந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. தேவன் சொன்ன வார்த்தைகள் அப்படியே துல்லியமாய் நடந்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் எந்த இடத்துல, எப்பொழுது, எந்த காலகட்டத்தில் வருவார் என்று சொல்லி இந்த வெளிப்பாடு சொன்னதோ அதே போலவே தேவன் சொல்லப்பட்ட இடத்துல வந்தார். தேவன் சொன்னது மாதிரியே அவர் சங்கரிக்கப்பட்டார், சிலுவையிலே அடிக்கப்பட்டார். இப்போ இந்த காலகட்டத்தில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ தேவன் எப்பொழுது வருவார் என்பது நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. தேவன் சொன்னாரு, நான் போய் சீக்கிரமாய் வர்றேன்னு சொன்னார். தேவன் 40 நாள், அதாவது உயிர் தெழுந்த பிறகு 40 நாள்ல தேவன் தம்முடைய சீஷர்களும் ஜனங்களுக்கும் சொன்னது என்னன்னு சொன்னா, இதே நான் சீக்கிரமா என்ன பண்றேன்? வருகிறேன். ஹல்லேலூயா. அவனுக்கு உண்டான பலன் என்னோடு கூட வரும் என்று சொன்னார். சீக்கிரமாய் வரேன்னு சொன்னாரு. ஆனா இவ்வளவு காலம் ஆயிடுச்சு, 2000 ஆண்டுகள், 2020, இப்போ அவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் தேவன் வரப்போகிறது எப்பன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஹல்லேலூயா. தேவன் சீக்கிரமாய் வரப்போகிறார், ரகசியமாய் வரப்போகிறார். அதற்கு எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஆயத்தமாக வேண்டும். அப்போ நாம எடுத்துக்கொள்ளப்பட்டு என்னங்க நடக்க போகுது? நம்மளாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனோடு கூட 7 வருஷம் பரலோகத்திலே, பரதேசிலே, ஏதோ ஒரு உன்னதமான இடத்துல நாம் இருக்க போகிறோம். பிறகு தேவனுடைய வெளிப்படையான ஒரு வருகை, 2ஆம் வருகை இருக்கிறது. அந்த வருகையிலே நாம் அவரோடு கூட வரப்போகிறோம். இந்த ரெட்டு இருக்கு பாருங்க, இது வந்து உபத்திரவத்தின் காலம். இந்த உபத்திரவத்தின் கால இருக்கு, இந்த உபத்திரவ காலமும் இதுவும் ஒரு வழி இருக்குது. 2 வழியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று, தேவனோடு கூட இருந்து உண்மை மொத்தமாய் தேவனோடு கூட நடந்தால் அவருடைய ரகசிய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இன்னொன்னு, கைவிடப்பட்டவர்கள், அதாவது தேவனை அறிந்தும் அறியாமல் இருக்கிற பிள்ளைகள் கைவிடப்படுவார்கள். கைவிடப்பட்டவர்கள் இந்த உபத்திரவத்தின் வழியாக கடந்து வருவார்கள். இந்த உபத்திரவ காலம் என்பது 7 வருஷம் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த 7 வருஷத்துல மகா உபத்திரவம், பொல்லாத, அதாவது இதுலதான் அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். அந்த காலத்துல கொடிய பலவிதமான துன்பத்துக்குள்ளே நம்மை நடத்துவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ 2 வழி. ஒன்று, தேவனால எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமா அல்லது இந்த உபத்திரவத்தின் வழியாக கடந்து போக வேண்டுமா? நாம சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு என்ன நடக்கும்னு சொன்னா, தேவனோடு கூட 1000 வருஷம் அரசாட்சியிலே தேவனோடு கூட இருக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் தேவனை உண்மையாய் உண்மை உத்தமாய் தேவனோடு கூட இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் இந்த ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அறிந்தும் அறியாமையும் இருந்த கிறிஸ்தவர்கள் கைவிடப்படுவார்கள். புறஜாதி ஜனங்களும் இதன் வழியாக கடந்து வருவார்கள். பின்பு தேவன் வருவார், நியாய தீர்ப்பை கொடுப்பார். 2 வழி இருக்கு. நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் நம் இந்த உலக வாழ்க்கையை விட்டு நம்மை பிரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலக இச்சைகள் விட்டு இந்த உலகம் நம்ம வெளியே போகவே விடாதுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலான்னு அப்பதான் பைபிள் எடுத்து வைப்போம், யாருன்னா வந்துருவாங்க. அப்பதான் டிவி சீரியல் புதுசா ஒன்று போடுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பதான் ஏதாவது ஃபோன் கால் வரும், விடாது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம என்ன பிள்ளைகளுக்கு சொன்னமோ, எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னமோ, பிசாசு தந்திரமாய் இப்போது செய்து கொண்டு இருக்கிறான். ஹல்லேலூயா. நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? மொபைலே பிள்ளைங்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொன்னோம், டிவியை பார்க்க கூடாதுன்னு சொன்னோம், லேப்டாப்பை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு நம்மளே ஓபன் பண்ணி கொடுக்கிறோம், மொபைல் ஓபன் பண்ணி கொடுக்கிறோம், லேப்டாப் ஓபன் பண்ணி கொடுக்கிறோம், டிவியை ஓபன் பண்ணி கொடுக்கிறோம். ஏன்? ஆன்லைன்ல கிளாஸ் நடக்குது. ஹல்லேலூயா. பிசாசு எவ்வளவு தந்திரமாய் வேலை செய்கிறான் பாருங்கள். அது அப்படி அவன் ஆன்லைன் கிளாஸ் பார்ப்பான், கொஞ்ச நேரம் யாரும் இல்லைன்னா வேற எதோ ஓபன் பண்ணி பார்ப்பான். ஹல்லேலூயா. இதுதான் பிசாசினுடைய தந்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ உலகம் நம்மை உண்மையா இருக்க விடாது. எப்படியாவது பிசாசு எந்த வழியிலாவது போய் அவனை மடக்கி பிடிச்சு இழுத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைவிடப்பட்டவர்களின் நிலைமை மிகவும் பரிதாபமாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல தேவனோடு கூட 1000 வருஷம் அரசாள வேண்டும், தேவனோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ரகசிய வருகையிலேயே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா நரகத்திலே தள்ளப்படுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எதை நாம் தெரிந்து கொண்டு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம அறிந்து சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தை விட்டு நாம் வேர்பிரிக்கப்பட வேண்டும், உலகத்தை விட்டு தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகம் இது நமக்குரிய உலகம் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய குடியிருப்போ எங்க இருக்குதா? நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கு. அங்கதான் வீடு தேவன் ஆயத்தப்படுத்திக் கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இங்க நம்ம மாடி மாளிகை கட்டினாலும் இது நம்முடைய நிரந்தர குடியிருப்பு அல்ல. ஹல்லேலூயா. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே போவதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அங்கே போகிறதற்கு உலகத்தை விட்டு வெளியே வர வேண்டும், உலக காரியங்களை விட்டு வெளியே வர வேண்டும். ஹல்லேலூயா. நாம் தனிமைப்பட்டால் நமக்கு பிடித்திருக்கிற பொல்லாத வைரஸ் என்ன பண்ணோம்? ஓடிப்போம். ஹல்லேலூயா. நீ உலகத்திலேயே இருந்து ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொன்னா நீ கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணும்போது தான் விலகி இருக்கும். ஏன்? நீ இருக்கிறது எந்த இடம்? பாவத்துல தான் இருக்கும். ஹல்லேலூயா. அந்த இடத்தை விட்டு வெளியே வரும்போது தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை குணப்படுத்த விரும்புவார். ஹல்லேலூயா. பொல்லாத கொடிய வைரஸ், அதிலிருந்து நம்மை குணப்படுத்த வேண்டும். பாவம் என்கிற அந்த வைரஸ், குடி பழக்கம் என்கிற அந்த வைரஸ், போனுக்கு அடிமையாக்கி இருக்கிற அந்த கொடிய வைரஸ், டிவி சீரியல்களுக்கு அடிமையாக்கி வைக்கிற அந்த வைரஸ், அந்த வைரஸ்ல இருந்து வெளியே வந்தாதான் தேவன் நம்ம என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த வார்த்தை நமக்கும் நிறைவேறும். ஹல்லேலூயா. இந்த டிவி சீரியல் நம்ம இங்க சொல்லும் போது அநேகருக்கு ஜோக்கா தான் தெரியும். நிறைய இங்க இருக்கிற பிரசங்கியார்கள் சொல்லி இருக்கிறார்கள், டிவி சீரியல் போல கொடுமையான பாவம் எதுவுமே கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீர்கேடும் கிழவிகள் பேசுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு உங்கள் செவிகளை விளக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் ஆண்கள் தான் இன்னைக்கு அதிகமா டிவி சீரியலுக்கு அடிமையா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்களும் பெண்களும் அந்த கட்டுக்கதைகளுக்கு தங்களுடைய செவியை சாய்த்திருக்கிறார்கள். 1-2 தீமோத்தேயுல அழகாய் சொல்லி இருக்கிறது, சத்தியத்துக்கு உங்களை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து கொள்ளும் காலம் வரும் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அது போல கொடிய வைரஸ், கொரோனா வைரஸ் கூட இல்லைங்க. ஹல்லேலூயா. நிச்சயமா அந்த வைரஸ்ல இருந்து நம்ம வெளியே வரணும். ஹல்லேலூயா. தேவனோடு கூட இருக்க வேண்டும், தேவனோடு கூட ஜெபிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும், அவரோடு கூட உறவாட வேண்டும். நீ எங்க இருந்தாதான் இதெல்லாம் செய்ய முடியும்? தனிமையா வந்தாதான், அந்த உலகத்தை விட்டு நீ வெளியே வந்தாதான் இதெல்லாம் உன்னால செய்ய முடியும். ஆண்டவன் உனக்கு பலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. உலகத்திலே இருந்து நான் இங்கேயே ஜெபம் பண்றேன், இங்கேயே பைபிள் படிக்கிறேன்னு சொன்னா முடியாது. ஹல்லேலூயா. அதை வெறுத்து அதை புறம்பே தள்ளி நீ வெளியே தனிமைப்படும் போது, ஆண்டவருக்குள்ளாக வரும்போது தேவன் உன்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் தேவன் நம்மை நடத்த வேண்டிய வழியிலே தேவன் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் தன்னை ஒப்பு கொடுத்தான், தேவன் அவனை ஆசீர்வதித்தார். மோசே தன்னை ஒப்பு கொடுத்தான்,
தேவன் அவனுக்கு தரிசனமானார். அநேக வார்த்தைகளை அவனுக்கு வெளிப்படுத்தினார், கட்டளைகளை வெளிப்படுத்தினார். தேவன் தம்முடைய ஜனங்களை நடத்தும்படியாக அவனுக்கு அதிகாரத்தை தந்தார், ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அதுபோல நாம் என்ன பண்ணோம்? ஒப்பு கொடுக்க வேண்டும். உலகத்தை விட்டு வேர்பிரிந்து நாம் தனிமைப்படும் போதுதான் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நம்ம பிடிச்சிருக்கிற கொடிய வைரஸ் நீங்கணும்னு சொன்னா நம்ம தனியா தான் வரணும். ஹல்லேலூயா. ஒரு சம்ம சொல்றீங்களா? அந்த கொடிய வைரஸ், அந்த கொரோனா வைரஸ் அட்டாக் ஆயிருக்கிறவங்க மரித்து போனா வீட்டுக்கு கூட காண்பிக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. இது ஆவிக்குரிய இதுல பார்த்தா நாம தனிமைப்பட்ட ஆண்டவரோடு கூட இருந்தால் உலகத்தையே காண மாட்டார். தேவன் நம்மை அடக்கம் பண்ணுவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஏனோக்கை எப்படி தேவன் எடுத்துக்கொண்டாரோ, எலியாவை தேவன் எப்படி எடுத்துக்கொண்டாரோ, மோசே எப்படி மரித்த போது தேவனே அடக்கம் பண்ணினாரோ, நீ தனிமையா இருக்கும் போது மரித்தாலும் தேவனே உன்னை அடக்கம் பண்ணுவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அடக்கம் பண்ணப்பட்ட நாம் தேவன் வரும்போது உயிரோடு கூட எழுந்திருப்போம். ஹல்லேலூயா. எல்லாமே எங்க நடக்கும்னு சொன்னா தனிமைப்பட்டால் தான். உலகத்தை வெறுத்து தேவனுடைய வார்த்தைக்கு, தேவனுடைய வழியில நாம் நடந்தால்தான் இவைகள் எல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உணர்வோம், வேதத்தை வாசிப்போம். வேதம் சத்தியத்தை அறிந்தால் சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். இதிலிருந்து வெளியே வரணும்னா நீ தொடர்ந்து வேதத்தை வாசித்தால் தான் அதிலிருந்து விடுபட தேவன் உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தொடர்ந்து ஜெபிப்போம், வேதத்தை வாசிப்போம், தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் காட். எல்லாரும் எழுந்து நிற்போம், கண்களை மூடிக்கொண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு தேவன் கொடுத்து தம்முடைய வசனத்துக்காக நம் கண்களை மூடிக்கொண்டு மிக நேர்த்தியாக இன்றைக்கு இருக்கிற சிச்சுவேஷன், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அடிப்படையில் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய மத்தியிலே வைக்கப்பட்டது. ஒரு மனுஷன் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டால் அதனால் எவ்வளவு நன்மைகள் அவனுக்கு கிடைக்கிறது என்று வேதத்திலே பல ஆதாரங்களை வைத்து இந்த வசனங்கள் கேட்கத்தக்க தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். தேவன் ஒரு மனுஷனை தனிமைப்படுத்துகிறார். மனிதனே தன்னை தனிமைப்படுத்தி கடந்து வருகிறான். இப்படி கடந்து வரும்பொழுது என்ன சம்பவங்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது என்று பார்த்தோம். தேவன் ஒரு மனுஷனை தனிமைப்படுத்துகிறார். தனிமைப்படுத்தி அவனை முற்றிலுமாக வெறுமையாக்கி தான் இருந்த அந்த உலகம், தான் இருந்த இடம், தான் இருந்த மக்கள், ஜாதி எல்லாவற்றிலிருந்து அவனை தனிமைப்படுத்தி அங்கிருந்து அவனை வெளியே கொண்டு வர செய்து புதிய ஒரு இடம், புதிய ஒரு தேவன், புதிய ஒரு வழி, புதிய ஒரு பாதைகள், புதிய ஒரு உலகம், புதிய ஒரு ஞானம், புதிதான அனுபவங்கள் எல்லாமே தான் காணத்தக்க கர்த்தர் அவனோடு கூட பேசி தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். யோசித்து பாருங்க, தேவன் ஒரு மனுஷனை தனிமைப்படுத்தும் பொழுது தேவன் அந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறதற்கு முன்பதாக அவனை முற்றிலுமாக வெறுமைப்படுத்துகிறார். கம்ப்ளீட்டான வெறுமைப்படுத்துகிறார். ரெண்டாவது மனிதனை நம்ம பார்க்கும் பொழுது அவனுடைய ரத்தம், நான் இந்த தேசத்துக்கு உரியவன் அல்ல, என் உடம்பில் ஓடுகிற ஒரு ரத்தம், தேவ ஜனங்கள், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள், எபிரேயர்கள், அந்த இனத்துடைய ரத்தம் என்னுடைய சரீரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவன் அதை உணர்ந்த பொழுது அவனே அந்த இடத்திலிருந்து வெளியே புறப்பட்டு வருகிறான். என் இனத்தோடு நான் போய் சேர வேண்டும்,
என் இனத்துக்காக நான் வாழ வேண்டும். என் இனம் இது அல்ல, நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை அல்ல, இந்த இடம் அல்ல, இந்த தேசம் அல்ல, இந்த அதிபதி அல்ல, இப்பொழுது நான் காண்கிற இந்த மக்கள் என் இனத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. என்னுடைய இனம் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவன் தன்னை தனிமைப்படுத்தி வனாந்தரத்துக்கு அவன் வந்த பொழுது ராஜாவாக ராஜ அரண்மனையிலே அவன் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு நேருக்கு மாறாக வனாந்திர வாழ்க்கை. யோசித்து பாருங்க, அவன் கம்ப்ளீட்டா உலகத்தின் வாழ்க்கையை அவன் தியாகம் பண்ணி தன்னை அவன் வெறுமைப்படுத்தி கொண்டு தேவனுக்காக அவன் அடி எடுத்து வைத்து வனாந்திரத்துக்கு அவன் பயணிக்கும் பொழுதுதான் கர்த்தர் அவனோடு கூட இடைப்படுகிறார். இன்றைக்கு அப்படிப்பட்டதானே தியாக உணர்வு, அப்படிப்பட்டதான ஒரு சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறதா? இந்த உலகத்திலே இருந்து கொண்டே நீ தேவனுக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது முடியாத ஒரு காரியம். ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் வைத்துக்கொண்டு பயணிக்க முடியாது. நீ நடந்தால் முற்றிலுமாக வனாந்தரத்துக்கு கடந்து வர வேண்டும். இல்லையெனில் உலகத்தோடு கூட நீ காணப்பட வேண்டும். உலகத்தில் இருந்தால் இந்த உலகத்திலே இன்றைக்கு நாம் காண்கிறது போல எவ்வளவு கொடிய வைரஸ் இந்த உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறதோ, இது போல பல வைரஸுகள் இந்த உலகம் கண்டிருக்கிறது. அதை விட கொடியது பாவம். இந்த உலகத்திலே பல பாவங்கள் இருக்கிறது. இந்த பாவங்கள் நம்மை அழித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான பாவங்கள், பாவ எண்ணங்கள், பாவ சிந்தனைகள், பாவ யோசனைகள், பாவ வார்த்தைகள், பாவ செயல்கள், பாவத்தின் கிரியைகள், இன்றைக்கு நாம் அதை கடைப்பிடித்து அதை சிந்தித்து அதை யோசித்து அதன்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மில் மகிமைப்பட முடியாது. நிச்சயமாய் கர்த்தர் நம்மிலே மகிமைப்பட மாட்டார். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகள் தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அதை நாம் உணர வேண்டும். மூன்றாவது மனிதனாக தானியேல் என்ற ஒரு மனிதனை குறித்து நாம் அந்த இடத்துல பார்க்கும் பொழுது பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு தானியேல் ஒரு நல்ல உதாரணமுள்ள ஒரு மனிதனாக அவன் நமக்கு முன்பதாக அவனுடைய செயல்கள் காணப்படுகிறது. அவன் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட பொழுது அந்நிய தேசத்திலே அவன் இருந்தாலும் அந்நிய தேசத்திலே அவன் தேவனை பற்றி கொண்டிருந்த அந்த ஒரு காரியங்கள், தேவனுடைய வெளிப்பாடுகளை அவன் பெற்றான். அந்த வெளிப்பாடுகளை அவன் பெற்ற பொழுது அவனுக்கு கிடைத்த அந்த தரிசனங்கள், அவனுக்கு கிடைத்த வார்த்தைகள், அவனுக்கு கிடைத்த வாக்குத்தத்தங்கள் உலகத்திலே சம்பவிக்கக்கூடிய காரியங்களை தேவன் தானியேல் என்ற மனுஷனுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். தெய்வ பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. உங்களுக்கு முன்பதாக இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிற 3 மனிதர்களும் சாதாரண மனிதர்கள் தான். ஆனால் எப்பொழுது அவர்கள் தேவனுக்கென்று தங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கை விசேஷமாக மாறிற்று. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கை விசேஷமாக மாற வேண்டுமா? இந்த 3 பரிசுத்தவான்களைப் போல நீங்கள் ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். அல்லது தேவன் உங்களை தனிமைப்படுத்த உணர்த்தும் பொழுது அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டாம். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் வளருவதற்கு,
தானியேலை போல வெளிப்பாடுகளை பெறத்தக்க கர்த்தர் கிருபை செய்ய எத்தனை பேர் உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்க? எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்க? நல்ல வாய்களை திறந்து அறிக்கையிடலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வாதமான இந்த முதல் ஆராதனை பகுதிக்காக, இந்த நிறைவு பகுதிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. உடைய வார்த்தையை கொண்டு வந்த நம்முடைய மகனை நீர் விசேஷமாக தெய்வ சமூகத்தில் நீர் மிகவும் அற்புதமாக பயன்படுத்தினதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த செய்தி கேட்ட அருமையான நம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேருமே தங்கள் உள்ளத்திலே தங்களை இந்த வசனங்களுக்குள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள ஒப்பு கொடுக்க வாழ கர்த்தர் கிருபை செய்யும். பங்கெடுத்த யாவரையும் நீர் ஆசீர்வதியும். சுகமாக கர்த்தர் நடத்தும். ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகமும் பலனும் ஆரோக்கியமும் தாரும். தாங்கள் கையிட்டு செய்கிற வேலைகள், பிரயாசங்கள், குடும்பத்தின் காரியங்கள், வேலைகள், போக்குவரத்து, பயணங்கள் எல்லா இடத்துலையும் உம்முடைய சமூகம் யாவர் மேலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சுகமாக கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நிமித்தமாக வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பின் ஐக்கியமும் இன்றும் என்றும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் தெய்வ கிருபை சதா காலமும் தங்கியிருப்பதாக.